அனைவருக்கும் விஜயலட்சுமியின் மகிழ்வான வணக்கம். வெல்கம் டு மைன்பிட் சேனல். எனது கவிதைகளில் மழை கவிதை. வானம் குளிர்ந்து சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறது மழையாக. கருமேகங்களின் குளிர்ந்த மனதால் காற்றுடன் சேர்ந்து இடி மின்னலோடு பூமியை ஆக்கிரமிக்கும் மழையே, நீ ஒரு ஆனந்த பூபாலம். மழையே, உன்னுடன் சேர்ந்து விளையாடும் போது நான் என்னையே மறைக்கிறேன், என் வயதையும் சேர்த்து குழந்தையாக மாறிவிடுகிறேனே. குழந்தை போல துள்ளி குதித்து குதூகலித்து நனைந்து உன்னுடன் விளையாடுவது தனி சுகமே. தனியாக நடக்கும்போது எனக்கு துணையாக வந்து என் கன்னத்தை நனைக்கிறாயே, ஏன் என்று எனக்கு தெரிகிறது. என் தனிமையை போக்கிடத்தானே மழையில் இரு கைகளையும் நீட்டி அசைத்து விளையாடுகையில் புது உலகையே படைக்கிறேனே. என்னை அணைத்துக் கொள்ளும் போது என் தாயின் அணைப்பை உணர்கிறேன். மழையை ரசிப்பது ஆனந்தம், நனைவதோ பேரானந்தம். மழை வந்தால் ஓடி ஒளியாமல் இரு கரங்களை நீட்டி வரவேற்போமே தோழர்களே. கவிதையை கேளுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மைன்பிட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நெக்ஸ்ட் வேற ப்ரோக்ராம்ல நம்ம மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.